ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஹுண்டாய் இயான் யூபிஎஸ் யூனிட்டு, பவர் ஸ்டேரிங் யூனிட்டு ஃபால்ட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த யூபிஎஸ் லைட் எரியுது, ஸ்டேரிங் டைட்டாக இருக்குது, மோட்ரு ஓடலை. ஓகே, இப்போ நம்ம இதை செக் பண்ணிகிட்ருக்கோம். இன்றைக்கி ஃபால்ட்டு கூட பார்த்திங்கன்னா டார்க் சென்சாரு ப்ளஸ் வந்து மோட்ரு கரண்ட் எக்ஸ்டென்சிவ், அதோட பார்த்திங்கன்னா ECU பிரேக் சிஸ்டம் ஹார்ட்வேர். இது நிறைக்கு பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு எல்லா ஃபால்ட்டுமே இந்த போர்டில் இருக்குது. இந்த போர்டை நம்ம ரெடி பண்ண போகிறோம். என்னென்னா பார்த்திங்கன்னா, இப்போ மோட்ரு ஓடலை, டேபிளில் போட்டு செக் பண்ணதுக்கு மோட்ரு சுற்றலை. பார்த்துக்குங்க, மோட்ரு ரொட்டேட் ஆகலை. இப்போ மறுபடியும் நம்ம ரெடி பண்ணியாச்சு, ரெடி பண்ணி போட்டு இப்போ ரொட்டேட் பண்ணுறோம். அந்த பாருங்கள், ரொட்டேட் ஆகுது. ஓகே, இதே மாதிரி நீங்கள் எந்த யூனிட் கொடுத்தாலும் அதை நம்ம டேபிளில் போட்டு செக் பண்ணி வேலை செய்தான்னு பார்த்தே கொடுப்போம். அப்படியே போர்டு ஃபால்ட் இருக்கா இல்லையான்றதை செக் பண்ணி தரலாம்.